என்னப்பா ஏதோ டீப்பான யோசனையில இருக்க? இல்ல, வீட்டுக்கு போனா ஏகப்பட்ட வேலை இருக்கு. வீடுனா வேலை இருக்கதானப்பா செய்யும். அது சரி, வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கு, கையில தான் துணி துவைச்சிட்டு இருக்கேன். அச்சோ, ஒரு புது வாஷிங் மிஷின் வாங்க வேண்டியதானே? வாஷிங் மிஷின் வாங்குறது ஓகே, ஆனா என்ன வாஷிங் மிஷின் வாங்குறது தான் தெரியல. டவுட்டே வேணாம், சாம்சங் Ecobubble டாப் லோட் வாஷிங் மிஷின் வாங்க, பெஸ்டா இருக்கும். இதுல ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வேற இருக்கு. சாம்சங் வாஷிங் மிஷின்ல டிஜிட்டல் இன்வெர்டர் டெக்னாலஜி இருக்கு. சோ ட்ரெஸ் எல்லாம் கிளீனா வாஷ் பண்ணி ஸ்பீடா கொடுத்துரும். இதுல ப்ரொடியூஸ் ஆகிற பபிள் ஸ்டார்ம் 2.5x டைம்ஸ் ஃபாஸ்டா பெனட்ரேட் ஆகி க்ளோத்ஸை கிளீன் பண்ணும். Ecobubble சூப்பர் பவரா கிளீன் பண்ணும். அது மட்டும் இல்லாம இதுல சவுண்ட் கம்மியா தான் இருக்கு. பாரு, என்ன இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்க? இதுக்கே வாய போலந்தா எப்படி? இன்னொரு மேட்டர் தெரியுமா? இதுல மேஜிக் ஃபில்டர் இருக்கு. 2 மெஷ் வரும். அதனால நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்றப்போ அதுல இருந்து வர சின்ன சின்ன பஞ்செல்லாம் ட்ரைனேஜ்ல போகாம இது பாத்துக்கும். இது கிளீன் பண்றது கஷ்டம்லாம் கிடையாது. இது 180 டிகிரிஸ் ஓபன் ஆகும். சோ ஈஸியா எடுத்து வாஷ் பண்ணலாம். நீ கூட இவ்வளோ ஹைஜீனா துவைப்பியான்னு தெரியாது. ஆனா இந்த சாம்சங் Ecobubble டாப் லோட் வாஷிங் மிஷின் கிளீனா துவைக்கும். நீ காஸ்ட்லி டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணிலாம் இனிமே கிளீன் பண்ண வேணாம். கூடவே இந்த ஈகோ டப்பை கிளீன் பண்ணணும்னா அதுவே உனக்கு நோட்டிஃபை பண்ணிடும். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்கே, மெயின்டைன் பண்றது கஷ்டமா இருக்குமா? அதான் இல்ல, இதுல டிஜிட்டல் இன்வெர்டர் மோட்டார் இருக்கிறதுனால நாய்ஸ் கம்மியா இருக்கும். பிளஸ் லாங் லாஸ்டிங் மோட்டார் இது, அதனால மெயின்டெனன்ஸ் தொல்லையே இருக்காது. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு விஷயம் சொல்லவா? இதுல டூவல் ஸ்டார்ம் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதனால ட்ரெஸ் எல்லாம் நல்லா ட்விஸ்ட் அண்ட் ரப் பண்ணி கிளீன் பண்ணி கொடுக்கும். ரைட்டு. என்னப்பா, நம்ம சத்யாக்கு போலாம், வரியா? போலாமே, இரு நான் பெர்மிஷன் போட்டு வந்துடுறேன். ஓகே.